வித் கோமாளியில் இந்த வாரம் எலிமினேஷன் ரவுண்டு இல்லை, அதுக்கு பதிலாக செலிப்ரேஷன் ரவுண்டு வச்சுருக்கிறாங்க. செலிப்ரேஷன் ரவுண்டு அப்படின்னா சும்மா விடுவாங்களா? அதில் யார் வின் பண்ணுறாங்களோ, அதாவது இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா யார் குக்கில் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது ப்ரைஸ் கொடுப்பாங்க, அப்படி இல்லைனா அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த வாரம் யார் குக் வித் கோமாளியில் வின் பண்ணுறாங்களோ அதில் குக் மற்றும் கோமாளி இவங்க 2 பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க, இமேஜில் பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ரிட்ஜு தான் வந்து பார்த்திங்கன்னா பரிசாக கொடுக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாரம் இந்த ஃப்ரிட்ஜை எந்த குக் மற்றும் கோமாளி வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட ஃபேவரட் குக் மற்றும் கோமாளியோட பேரை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.